have to. Bruises and cuts are what help you improve. You do what you have to. You do what you have to. I am the hurricane. I deliver through danger. Protect those you love. Protect those you love. Hi friends, இப்போ நம்ம புதுசாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க, அப்போதே இன்னி வீடியோ போட முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே இருக்கோம் பாருங்கள். இப்போ நம்ம 4 பேர் விளாட்றோம் பாருங்கள். இப்போ 4 பேர்த்தில் ஒருத்த நாய் எப்படி வெறித்தனமும் ஓடுதுண்டி. நாய்க்காண்டி இந்த நாய் கேட்குது, சப்ஸ்கிரைப் போடுங்கண்ணே. நாய்க்கு சப்ஸ்கிரைப் போடு. எவன்டா நாய் அடிச்சது அடிச்சு தூக்கி. ஐயோ அலோக்கு ரிவ்யூ பண்ணுப்பா ப்ளீஸ். அலோக்கு அரே பாய் அலோக்கு ரிவ்யூ பண்ணு. இன்னும் எத்தனை பேர்த்த போடுறதுக்கு இருக்கே. கிட்ட வந்தால் சின்ன எத்தனை பேர் இருப்பீங்க. நான் ஹெல்த் ஏற்றிக்கிறேன். அங்க எத்தனை பேர்த்தையும் கிளம்பிட்டு. அலோக்கியே சாகடிச்சிட்டியா? கிட்டவா உன்னை சுட்டு தள்ளுறேன் நண்பா. அலோக்கியே சாகடிச்சாச்சு. பொம்பளைய விடாத. ஐயோ போச்சு நண்பா. ரிவ்யூ பண்ணு ஒருத்தாக்கு விடா வேடிக்கை பார்க்காத. ரிவ்யூ பண்ணு தம்பின்னு இருக்கணும். சரி வாங்க. இப்போ ஒரு ரெட்டை கண்ணும் ஒரே ஒரு குளோவலும் எடுத்துக்கு வாங்க போகலாம். என்ன இவன் ப்ரோ பிளேயர் இன்னைக்கு நடிச்சு கிடைக்கான். சரி வாங்க. இவன் நடிப்பெல்லாம் பார்க்கணும் வரல. கருப்பு சட்டை நில்லு. உன்னை வெட்டி போக முடியாதே. சரி வாங்க கேம்குள்ளே போய் அவனை எத்தனை பேர்த்த சுட முடியும்னு பார்ப்போம். கரு சட்டை வந்துட்டியான். எவனா சிரிக்கானா? 2 பேர் ஏன் மூணத்துலேயே 2 பேர் ஒழிஞ்சிருக்கீங்களா பாருங்க. வேடிக்கை பண்ணு. ஐயா அந்த பொம்பளை ஹெல்த்தை குறைச்சி விட்டுருச்சே. அந்த ஹெல்த் ஏற்றிட்டு வருவான். சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணிங்க, ஷேர் பண்ணிங்க. பூராத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த மொட்டை 12 மணிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாலும் உட்காராதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமான்னு. யாரா அலோக்கு அடிச்சது? சிக்கு வாங்க. அலோக் பாவம். ஏய் நீ யாரா? மாஸ்டர் பிளானா போடா. அலோக்கு ரிவ்யூ பண்ணுறா கருப்பு சட்டை. சரி வாங்க கழுவு பண்ண. இப்போ என்னது பையன் எடுப்பான்? அதை எடுத்துக்கிடுவான். குளோவால் வேணாம். இப்போ அடிச்சு தம்சம் பண்ணுறதே நம்ம வேலை. கருப்பு சட்டை இந்த வெள்ளை சட்டையை போடு. நீ குத்தலான்னு வரியா? செவா சண்டைக்கு நானும் சவாலுக்கு ஏற்றுக்கிறேன். வாடா உனிய ஒரே குத்தில் பார்க்க விட்டுறேன். டம் பறந்துட்டியான். என்னைய சுடுவியா? நீ ஒரே அடி மண்டையிலே ஒன்று வச்சிருவேன். நான் அடுத்து ஒரு பாடி ஷாட் வீடியோ போடுறேன், அடுத்து பாருங்கள்.
என் கூட விளாட்றவங்க விளாட்லாம். சரி வாங்க இப்போதைக்கு விளாடுவோம். நான் கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு எல்லாத்தையும் அனுப்பிச்சி வச்சிடுறேன். அளவுக்கே ஃபுல்லாக மாற்றிட்டாங்களா? சரி வாங்க போவோம். சுடு பார்த்துக்கிடுவோம். எத்தனை பேர்தே வர போகிறீங்க நம்ம? ஏய் எங்கேருந்து எங்கே வர? யார்கிட்ட போட்டாகி ஆங்கன்னு போட்டுருவேன். வீட்டுக்குள்ளே போய் ஒழிஞ்சா எங்களுக்கு வீடுலாம் ஏற தெரியாதா? வீட்டுக்குள்ளெல்லாம் இருக்கக்கூடாது. வெளிவா வாரியண்ண இல்லை குரூப்போடு சேர்ந்து குழுக்க வந்து சுட்டு தைக்கிறோம். வெளிவா. வா ஒழுங்க மரியாதை வந்துட்டியா? நீ நான் பண்ணலான்னு நினைக்கக்கூடாது. அளவுக்கு இருக்கியான், அளவு காப்பாற்றியான் அப்படின்னு நினைக்க முடியாது. அளவுக்கு எமௌண்ட்டு போடுவேன். அவனை நான் சுட்டு அளவுக்கு நான் கனியா எமௌண்ட்டு போடக்கூடாது, இல்லாட்டி நம்மளை போட்டு தாக்கிடுவேன். வாங்க அடுத்து அளவுக்கு ஃப்ரீயாக வாங்குறதெல்லாம் உங்களுக்கு போட்டு வைக்கிறேன். பார்த்துக்கோங்க. அளவுக்குலாம் ஃப்ரீயாக வாங்கலாம். உங்களுக்கு அளவுக்கு ஒத்த பைசா செலவு பண்ண வேணால் எந்த ஆப்பு ஒரே ஒரு ஆப்பு தான் ஏற்றணும். நான் அடுத்த வாரம் போட்டு விடுறேன் பாருங்கள். சரி இப்போதைக்கு விளாடுவோம் பாருங்கள். இப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணதே எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நல்லா விளாட முடியும். சரி இப்போ நம்ம விளாட்லாம். விளையாட்டில் கவுண்ட் பண்ணாதே நம்மளால ஜெயிக்க முடியும். சரி இப்போ வந்துட்டோமா? இப்போ கடைசியில் பாருங்களேன், மொத்த பொம்பளை மட்டும் இது ஊசி எடுத்து குத்திக்கு இருக்கும். எனக்கு கோவம் வந்து அப்படி டம்முன்னு அடித்து அப்படியே போய் அடிச்சிருவேன். அதை மட்டும் பாருங்கள் அந்த வீடியோவை. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடும். இங்கே மேலே 2 புல்லட் அடிப்பேன். நான் ஒத்தவே அப்படியே நாக்காயி படுத்து கிடப்பேன். பாருங்களேன் இன்னொன்னா நாக்காயிட்டான். அதுவும் நான் ஹெட்ஷாட் அடித்தா கூட பரவாயில்ல, லேசாக பாடி ஷாட்டு கூட அடிக்கல, அதுக்கே நாக்காயி உட்காந்துருக்கேன். பாட்டாதே இருப்பேன். பாட்டுன்னு குறையா இடம் போட்டுறாதீங்க. பாட்டு நல்லாத்தையும் விளையாடுவாங்க. இன்னி பாட்டெல்லாம் வந்தால் விளையாட்டு சேர்த்துக்கோங்க. சரி வாங்க. ஒரே ஒரு ஆள் தான் இருக்காங்க. சுற்றி பார்க்குறோம். சிக்கனா ஒரு அடி மண்டையில் ஒன்று வச்சு விட்டு போயிடுவோம். அளவுக்குதே கடைசியில் நாக் பண்ணுவாங்க பாருங்களேன். பொம்பளை அளவுக்குதே குறி வச்சு மண்டையில் ஒன்று வைப்பாங்க. அளவுக்கு வேடிக்கை மட்டும் பாருங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் வேடிக்கை பார்த்தா உங்களுக்கே தெரியும். அளவுக்கு மண்டைக்கே ஒன்று வைப்பாங்க. இந்தா வச்சுருவாங்க. அளவுக்கு வச்சாங்களா அவங்க வெள்ளைச்சட்டை போட்டுருவாங்க பாருங்க. அளவுக்கு மண்டையிலே ஒன்று வச்சாங்க. ஏன் மண்டையில் வைக்கலான்னு வைத்தாங்க? விடுவோமா? நம்ம ப்ரோ பிளேயர் ஆச்சு. அடி உத மிதி